ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சொரக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொரக்காயை நல்லா தோல் சீவிட்டு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை விட குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சொரக்காய் முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறிட்டு இதை 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். இது போல் நல்லா தண்ணி கொதித்து வந்த உடனே நம்ம எடுத்து பார்க்கலாம். சுரக்காய் பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வெந்து போயிருக்கு. இப்போ தண்ணியிலேருந்து அது தனியாக எடுத்து வச்சிடலாம் நம்ம சுரக்காயை மட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் உளுந்து, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகணும். இது போல் இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. சால்ட்டை சேர்த்துக்கோங்க கூடவே. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சொரக்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவு வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 6 பூண்டு சேர்த்துக்கலாம், தோல் உரிச்சது. இதை நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி விடாமல் அரைக்கணும். இது போல் அரைச்சி வச்சுருக்கிறத அப்படியே சொரக்காயில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த பூண்டு ஸ்மெல் போகணும். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கலாம். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பரான சொரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for watching.